நாள்பட்ட இருமல், வறட்டிருமல். இதுக்கு காரணம் காஃப் வேரியன்ட் ஆஸ்மாவா கூட இருக்கலாம். அதாவது இதுவும் ஒரு விதமான ஆஸ்மா தான். ஆனால் இங்கே ட்ரை காஃப் மட்டும்தான் ப்ரிடாமினன்ட் சிம்டமாக இருக்கும். ப்ரீதிங் டிஃபிகல்ட்டி சம்டைம்ஸ் கூடவே சேர்ந்து இருக்கலாம். ஸோ இது எப்பெல்லாம் ட்ரிகர் ஆகும் அப்படின்னா, எக்ஸசைஸ் பண்ணுறப்ப, குளிர்ந்த காற்று வர்றப்ப, கிளைமேட் சேஞ்ச் ஆகிறப்ப இந்த காஃப் வேரியன்ட் ஆஸ்மானது ட்ரிகர் ஆகலாம். யாருக்கெல்லாம் இது வந்து ஹையர் ரிஸ்க், பேரண்ட்ஸ் ஆல்ரெடி ஆஸ்மாட்டிக்காக இருந்தாங்கன்னா அவங்களோட குழந்தைங்களுக்கு இந்த காஃப் வேரியன்ட் ஆஸ்மா வரலாம். உடல் பருமன், ஸ்மோக்கிங், தென் ஏர் பொல்யூஷன் அதிகமாக உள்ள ஏரியாவில் வளர்கிறவங்களுக்கு, அவங்களோட ஒர்க் பொதுவாகவே டஸ்டோட அதிகமாக எக்ஸ்போஸ் ஆகுது அப்படின்னா இவங்களுக்கெல்லாம் காஃப் வேரியன்ட் ஆஸ்மா வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இது ஹோமியோபதியில் நல்ல மருந்துகள்லாம் இருக்குது இந்த காஃப் வேரியன்ட் ஆஸ்மாவை குணப்படுத்துறதுக்கு.